So hello everyone. So in the video நம்ம என்ன பார்க்க போறோம்னா antenna and wave propagation. So TANCET 2020 previous year ECE questions with answers தான். So அதில் வந்து chapter wise பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா antenna and wave propagation. ஸோ அதில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். An antenna in free space receives 2 microvolt of power when the incident electric field is 20 millivolt per meter RMS. The effective aperture of the antenna is. ஸோ என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசீவிங் பவர். ஸோ 2 மைக்ரோவோல்ட் கொடுத்துருக்கான். அதே மாதிரி இங்கே வந்து த இன்சிடென்ட் எலக்ட்ரிக் ஃபீல்டு ERMS வேல்யூ அப்படிங்கிறது கொடுத்துருக்கான். ஸோ தட் இஸ் 20 millivolt per meter. ஸோ இதை பேஸ் பண்ணி நமக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அபேச்சர் எஃபெக்டிவ் அபேச்சர் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு அந்த ஃபார்முலா தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் யூஸ் பண்ணுறோம். ஸோ த ரிசீவிங் பவர் ஆஃப் அன் ஆண்டனா தட் இஸ் ஈக்குவல் டு ERMS ஸ்கொயர் டிவைடட் பை 2 நீட்டா நாட் இன்டூ ஏஇ. இந்த ஏஇ அப்படிங்கிறது நமக்கு வந்து எஃபெக்டிவ் அபேச்சர். ஸோ இந்த எக்ஸ்பிரஷனில் பிஆர் அப்படிங்கிறது ரிசீவ்டு பவர், ஏஇ அப்படிங்கிறது எஃபெக்டிவ் அபேச்சர், நீட்டா நாட் வேல்யூ வந்து இசட் நாட் அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 120 பை. இதோடைய நீசர் நாட் வேல்யூ வந்து 120 பை ஆர் வி ரைட் இட் அஸ் 377.7 ஓம் அப்படிங்கிறது எழுதலாம், இல்லை 377 ஓம் அப்படிங்கிறது ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தென் ERMS வேல்யூ வந்து கொடுத்துருக்கான் 20 millivolt per meter. தென் பிஆர் வேல்யூவும் கொடுத்துருக்கான் 2 × 10⁻⁻6 watts. ஓகேவா? ஸோ கொடுத்துருக்குற இந்த வேல்யூஸை வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஏஇ இந்த ஈக்குவேஷன் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா ஏஇ தட் இஸ் ஈக்குவல் டு 2 × நீட்டா நாட் இன்டூ பிஆர் டிவைட் பை ERMS ஸ்கொயர்னு வரும். ஸோ 2 × 120 பை இன்டூ பிஆர் வேல்யூ 2 × 10⁻⁶ டிவைடட் பை நமக்கு ERMS வேல்யூ 20 × 10⁻³ த ஹோல் ஸ்கொயர். ஸோ இதை வந்து நீங்கள் சிம்ப்ளிஃபை பண்ணிங்கன்னா யூ கெட் த ஆன்சர் ஏஇ தட் இஸ் ஈக்குவல் டு 3.77 meter square. So this is the effective aperture. Then the next question, the radiation resistance of an antenna having wavelength lambda is equal to 5 cm and the length 25 cm is. The radiation resistance of an antenna அப்படிங்கிறது நார்மலாக கேட்டாங்க அப்படின்னா ஸோ அவன் எதையுமே ஸ்பெசிஃபை பண்ணல, அதாவது இந்த ஆண்டனா அந்த ஆண்டனா அப்படிங்கிறது ஸ்பெசிஃபை பண்ணல அப்படின்னா இந்த ஹெட்ஸியன் டைபோல் இருக்கு இல்லையா, ஸோ அதனுடைய ரேடியேஷன் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதான் நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ தட் இஸ் ஆர் ரேடியேஷன் ரெசிஸ்டன்ஸ் தட் இஸ் ஈக்குவல் டு 80 பை ஸ்கொயர் எல் பை லேம்டா த ஹோல் ஸ்கொயர். இந்த ஃபார்முலா அப்படிங்கிறத நீங்கள் டிஃபால்ட்டாகவே எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக எதுவும் கொடுக்காம ஆண்டனாவுடைய ரேடியேஷன் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது கேட்டாங்க அப்படின்னா யூஸ் திஸ் ஃபார்முலா. ஓகேவா? ஸோ இதில் வந்து எல் அப்படிங்கிறது நமக்கு என்ன கொடுத்துருக்கான் 25 சென்டிமீட்டர், அதே மாதிரி லேம்டா வேல்யூ வந்து 5 சென்டிமீட்டர். ஸோ அப்போது 25/5 அந்த வேல்யூ மட்டும் தான் சப்ஸ்டியூட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேன்சல் பண்ணிங்கன்னா 5 வரும் இல்லையா? ஸோ 5 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 25. ஸோ 25 × 80 பை ஸ்கொயர் நமக்கு என்ன ஆன்சர் இருக்குன்னா 2000 பை ஸ்கொயர் ஓம். ஆக்சுவலாக இந்த பையோடைய வேல்யூவை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலை. ஸோ ஆப்ஷனில் அது பை ஸ்கொயர் வந்து அப்படி தான் வச்சுருக்காங்க. ஸோ த ரேடியேஷன் ரெசிஸ்டன்ஸ் தட் இஸ் ஈக்குவல் டு 2000 பை ஸ்கொயர் ஓம். ஓகே, then next sum பாருங்க. The radiation resistance of an antenna is 72 ohm. The loss resistance is 8 ohm. What is the directivity of an antenna if the power gain is 16 dB? ஸோ இதுவும் வந்து இட்ஸ் அ ஃபார்முலா பேஸ்டு கொஷின் தான், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ பாருங்கள், ஸோ இந்த டைரக்டிவிட்டிக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர் ப்ளஸ் ஆர்எல் பை ஆர்ஆர் இன்டூ ஜிபி. ஓகேவா? ஸோ இது வந்து நீட்டா அப்படிங்கிறது என்னென்னா எஃபிஷியன்சி அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஓகே, ஸோ எஃபிஷியன்சிக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எஃபிஷியன்சி தட் இஸ் ஈக்குவல் டு ஆர்ஆர் டிவைடட் பை ஆர்ஆர் ப்ளஸ் ஆர்எல் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ திஸ் இஸ் த எஃபிஷியன்சி ஆஃப் தி ஆண்டனா. ஓகேவா? ஸோ ஆர்ஆர் டிவைட் பை ஆர்ஆர் ப்ளஸ் ஆர்எல் அப்படிங்கிறது. ஸோ இதில் ரேடியேஷன் ரெசிஸ்டன்ஸு, இது ரேடியேஷன் ரெசிஸ்டன்ஸ், இது லாஸ் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அப்போது இது வந்து நமக்கு இங்கே அப்படியே கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதாவது ஜிபி டிவைடட் பை நீட்டா அப்படிங்கிறது சொல்லலாம். ஸோ ஜிபி
டிவைடட் பை நீட்டா அப்படின்றப்போ நமக்கு என்ன ஆகிடும், நீட்டாவுடைய வேல்யூங்க சப்ஸ்டிட் பண்ணும்போது இது வந்து நமக்கு இன்வர்ஸ் ஆகிடும். ஸோ இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாக இந்த ஃபார்முலாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டைரக்டிவிட்டி தட் இஸ் ஈக்குவல் டு ஆர்ஆர் ப்ளஸ் ஆர்எல் டிவைட் பை ஆர்ஆர் இன்ட்டு ஜிபி. ஸோ இப்போ ஆர்ஆர் வந்து அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ், radiation resistance 72 plus loss resistance 8 divided by 72 into the gain, power gain அப்படிங்கிறது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க 16. ஓகே, ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா you get the answer 70.78. This is the directivity of the antenna. Okay, நெக்ஸ்ட் சாப்டர் பார்த்திங்க அப்படின்னா RF and microwave engineering. ஓகே, ஸோ அதில் என்ன கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். So a magnetron is operated at a duty cycle of 0.001. So it has a peak power output of 100 kilowatt. So its average value is, okay, so average value என்னன்னு கேட்குறாங்க. டியூட்டி சைக்கிள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ டியூட்டி சைக்கிள்கான ஃபார்முலா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பவர் பை peak power. So this is the one of the formula. So another formula வந்து duty cycle that is equal to T on divided by T on plus T off. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு ஆவரேஜ் டியூட்டி சைக்கிள் ஆவரேஜ் வேல்யூ கேட்குறதால நம்ம இந்த ஃபார்மில் தான் நம்ம என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். ஏன்னா பீக் பவரும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டியூட்டி சைக்கிள் தட் இஸ் ஈக்குவல் டு ஆவரேஜ் பவர் டிவைடட் பை பீக் பவர். ஸோ இங்கே ஆவரேஜ் பவர் கேட்டிருக்கிறதால இதை ரீஅரேஞ்ச் பண்ணிங்கன்னா ஆவரேஜ் பவர் தட் இஸ் ஈக்குவல் டு டியூட்டி சைக்கிள் இன்ட்டு பீக் பவர். ஸோ ஆவரேஜ் டியூட்டி சைக்கிள் வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க 0.001 இன்ட்டு பீக் பவர் அப்படிங்கிறது 100 கிலோவாட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ 100 × 10 power 3. ஸோ இதை வந்து நம்ம 0.001 வந்து 10 power -3 ரெப்ரசென்ட் பண்ணலாம். ஸோ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன 100 அப்படிங்கிறது தான் இருக்கும். ஸோ ஆவரேஜ் பவர் தட் இஸ் ஈக்குவல் டு 100 watts. ஓகே, தென் நெக்ஸ்ட் கொஷின், த மோட்ஸ் இன் ரெஃப்ளக்ஸ் கிளைஸ்ட்ரான். ஸோ த மோட்ஸ் இன் ரெஃப்ளக்ஸ் கிளைஸ்ட்ரான் give same frequency but different transient time. So இது direct question தான். So the modes in reflex klystron give same frequency but different transient time. Okay, then next question, the TRA-PATT diode is preferred over IMPATT diode because high efficiency. இது வந்து இந்த கம்பேரிசன் தான். ஸோ இதனுடைய எஃபிஷியன்சி வந்து அதிகமாக, அதாவது எந்த டயோடுக்கு வந்து எஃபிஷியன்சி அதிகமாக இருக்குது அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், கம்பேர் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இப்போது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப்டு பிளாஸ்மா அவலான்ச்சி ட்ரிகர்டு டிரான்சியன்ட் டயோட். ஸோ திஸ் இஸ் த டயோட் நேம். தென் இம்பேக்ட் அப்படின்னா இம்பேக்ட் அவலான்ச்சி டிரான்சியன்ட் டைம் டயோட். இது ரெண்டுடைய எஃபிஷியன்சி கம்பேர் பண்ணுறப்போ ஸோ TRA-PATT, ஸோ இதனுடைய இந்த டயோடோடைய எஃபிஷியன்சி தான் நமக்கு என்ன அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு ஹை எஃபிஷியன்சியாக இருக்கும். ஓகேவா, தட்ஸ் ஆல். தேங்க்யூ ஸோ மச்.